ஹலோ ஹாய், இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பக்கத்தில் இருக்கிற கோவில்கொல்லை வாட்டர்ஃபால்ஸுக்கு தாங்க போக போகிறோம். ஜவ்வாது மலைத்தொடர்கள் இது எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலையில் தான் வருது. நீங்கள் சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா மலை தான் இருக்கும். அங்கே ஒரு ஃபால்ஸ் தெரியுது பாருங்கள். அந்த ஃபால்ஸுக்கெலாம் ஆனால் எப்படி போகணுன்னு தான் வழி தான் தெரியாது. இது ஒரு டிஎம்சிக்கும் குறைவாக இருக்கிறதே எவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த இடம் ஞாபகம் வச்சுருக்கீங்க, போர்டு வச்சுருக்காங்க, ஆனால் அது கீழே தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு கோவில் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பைக்கை விட்டுட்டு ஒரு 100-150 மீட்டர் நடந்தீங்க அப்படின்னா ஃபால்ஸ் வந்துடும். மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு ஏறி போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்குது. ஃபால்ஸு பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்குது. இந்த முறை அந்த ஃபால்ஸ் கிட்டே போய் நம்ம குளிக்கலை. அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக குளிக்கலாம். ஹலோ ஹாய், இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பக்கத்தில் இருக்கிற கோவில்கொல்லை வாட்டர்ஃபால்ஸுக்கு தாங்க போக போகிறோம். இந்த வாட்டர்ஃபால்ஸ் செய்யாறு ஆற்றுக்கு நடுவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வாட்டர்ஃபால்ஸோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு 3-4 ஃபால்ஸு ஒரே இடத்துல அமைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் குளிக்கலாம். பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதிகமான தண்ணி வர டைமில் இந்த ஃபால்ஸுக்கு போகக்கூடாது. அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும் தண்ணி எவ்வளோ வருதுன்னு. அதனால் தண்ணி அதிகமாக வந்துச்சு அப்படின்னா நம்ம திரும்பி வந்துடலாம். நீங்கள் செங்கத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து குப்பநத்தம் டேம் போகிற ரோட்டில் தான் நீங்கள் வரணும். இந்த டேம் போகிற ரோடுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். இதுதான் செய்யாறு ரிவர். நம்ம இந்த ரிவர்லாம் தாண்டி தான் போகணும். இந்த மலைத்தொடரோட சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாமே இப்படி தான் அழகாக இருக்கும். தென்னை மரம், வாழைத்தோப்பு, அப்புறம் நெல் பயிர் இதெல்லாம் அதிகமாக வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குறதும் அதுவும் ஒரு ஃபால்ஸு தான். அந்த ஃபால்ஸில் சமீபத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வில்லன் சொன்னாங்க. சப்போஸ் நமக்கு வாய்ப்பு கிடைச்சி விட்டாங்கன்னா நம்ம அந்த ஃபால்ஸையும் பார்த்துட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குப்பநத்தம் டேமையும் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்த்துட்டு போகலாம். அதோ தெரியுது பாருங்கள், இதுதான் குப்பநத்தம் டேம் பக்கத்தில் இருக்க ஃபால்ஸு. இப்போ நாம் குப்பநத்தம் டேம் கிட்ட தான் வந்துட்டோம். ஒரு சில டைமில் இந்த டேம் உள்ளே விடாமல் இருந்தாங்க. ஒரு சில டைமில் விடுறாங்க. கரெக்டான டைமிங்கே தெரியல, எப்போ விடுவாங்க விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள் யாராச்சும் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே இருக்கிற ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாம் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ நம்ம டேமை ஒட்டி இருக்க ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். வாங்க டேம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிற குப்பநத்தம் டேம் 1987 தான் கட்டியிருப்பாங்க. இந்த டேம் பிளான் பண்ண மாதிரி இன்னும் கட்டி முடிக்கலன்னு தான் சொல்லலாம். ஒரு பாதி தான் கட்டின மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னும் கூட டேமை ஆழப்படுத்தி இருக்கலாம். அது கவர்மெண்ட் இன்னும் ஃப்யூச்சரில் இந்த பிளான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே டேமெல்லாம் ஹோட்டல் கடைகள்லாம் பெருசாக இருக்காது. அதனால் நீங்கள் வரும்போதே செங்கம் இல்லை பரமநந்தல் அந்த மாதிரி வர வழியில் எங்கேயாச்சும் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் இங்கே ஜவ்வாது மலைத்தொடர்கள் இது எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலையில் தான் வருது. நீங்கள் சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா மலை தான் இருக்கும். அங்கே ஒரு ஃபால்ஸ் தெரியுது பாருங்கள். அந்த ஃபால்ஸுக்கெலாம் ஆனால் எப்படி போகணுன்னு தான் வழி தான் தெரியாது. இங்கே யாராவது லோக்கல்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா வழி தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்படியே பாருங்கள், சுற்றி மலை தான் இருக்குது. நடுவில் இருக்கிற இந்த பள்ளத்தாக்கான இடத்துல டேம் கட்டியிருக்காங்க. நம்ம அப்படியே டேமுக்குள்ளே நடந்து போகலாம். உண்மையிலே இந்த டேம் இவ்வளோ பெருசு இருக்குது, ஆனால் ஆழம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டேமோட கெப்பாசிட்டின்னு எடுத்திங்கன்னா ஒரு டிஎம்சிக்கும் குறைவானது தான். இப்போ நீங்கள் மேட்டூர்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 97 டிஎம்சின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த டேமே ஒரு டிஎம்சிக்கும் குறைவாக இருக்கிறதே எவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ இந்த டேமோட ஆழத்தெல்லாம் அகலப்படுத்தி இன்னும் நல்லா பண்ணாங்க அப்படின்னா இதில் எவ்வளோ தண்ணியை தேக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நாம் டேம்லேருந்து தண்ணி திறக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே சைடில் வழி இருக்குது கீழே இறங்கி போகிறதுக்கு.
இந்த டைமில் வந்து பெருசாக தண்ணி திறக்கல, ஆனால் இருந்தாலும் வந்து கொஞ்சமாக வந்து திறந்துருக்காங்க. டேம் வந்து இன்னும் ஃபுல்லாகலை. எதுக்காக திறந்துருக்காங்கன்னு வந்து தெரியல. ஏதாவது பாசனத்துக்காக திறந்துருக்காங்களா என்னன்னு தெரியல. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே குப்பநத்தம் டேம் பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அது வந்து குப்பநத்தம் ஃபால்ஸ்ன்னு தான் வந்து சொல்லுவாங்க. அந்த ஃபால்ஸுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி போயிருக்கோம், ஆனால் வந்து வீடியோ எடுக்கலை. அதனால் வந்து இப்போது போகலாம். ஆனால் இப்போது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து விடலைன்னு வந்து சொன்னாங்க. இருந்தாலும் செக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு போனோம். நாம் நினச்ச மாதிரியே வந்து இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு வந்து விடலை. அது இல்லாமல் போர்டும் வந்து வச்சுருக்காங்க. இப்போது விடுறாங்களா என்னன்னு கரண்ட்டில் தெரியல. ஏன்னா வந்து நம்ம வீடியோ எடுத்த டைம் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. இப்போ நாம் அப்படியே குப்பநத்தம் டேமை தாண்டி நாம் வந்து இப்போது அந்த கோவில்கொல்லை வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற ஏரியாவுக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து கடைசியாக ஒரு பண்ட்ரேவ்னு ஒரு கிராமம் இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 சைடும் மலைகள் இருக்குது, நடுவில் பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. அதில் தான் வந்து நிறைய கிராமங்கள்லாம் வந்து இருக்குது. நம்ம அந்த கிராமங்களை தாண்டி தான் வந்து அந்த கோவில்கொல்லை வாட்டர் ஃபால்ஸுக்கு போனோம். இங்கே இருக்கிற கிராமத்தில் அந்த கடைசியாக மலையில் இருக்கிற கிராமத்துக்கு பேர் வந்து பண்ட்ரேவ். அதுக்கு வந்து செங்கத்துலேருந்து பஸ் வந்து வருது. நாம் அந்த கிராமத்தை ஒட்டி இருக்கிற ஃபால்ஸுக்கு தான் வந்து போக போகிறோம். நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்க அப்படின்னாவே ஏரியாவே செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு 4-5 வாட்டர் ஃபால்ஸ் வந்து இந்த ஏரியாவிலே வந்து இருக்குது. நீங்கள் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரியும் ஒரே நாளில் வரலாம். இல்லை நீங்கள் டைம் கிடைக்கும்போது ஒவ்வொரு வாட்டர் ஃபால்ஸுக்கும் வந்து வரலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லா வாட்டர் ஃபால்ஸுக்கும் தனித்தனியாக நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ நாம் அந்த பண்ட்ரேவ் கிராமத்துக்கு போகிற ரோட்டில் இருந்து ஒரு பொட்டி கடை மாதிரி ஒன்று இருக்கும். அந்த கடையிலேருந்து ரைட் சைடு எடுக்கணும். ரைட் எடுத்து அதே மாதிரி மேலே கீழேன்னு சொல்லிட்டு 2 ரோடு போகும். நம்ம வந்து கீழே செய்யாத்தை ஒட்டியே வர ரோட்டில் வந்து நம்ம போனோம். நீங்கள் அதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இருக்கும். அதான் வந்து லொக்கேஷன், நீங்கள் கரெக்டாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி இந்த இடத்துல வந்து ஆறும் வந்து ரோடை வந்து கிராஸ் பண்ணோம். நீங்கள் அதை வச்சும் தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து முன்னையே சொன்னேன், இந்த ஃபால்ஸில் வந்து அதிகமாக தண்ணி வந்தால் நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் பார்க்குற ஃபால்ஸ், இந்த தண்ணி தான் வந்து அந்த ஃபால்ஸ்லேருந்து வருது. அதனால் வந்து நம்ம இந்த ரோட்டில் வந்து போக முடியாத அளவுக்கு தண்ணி போச்சு அப்படின்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃபால்ஸில் அதிகமாக தண்ணி வருது, அதனால் நம்ம திரும்பி போயிடலாம்னு சொல்லிவிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா மீடியமாக தான் தண்ணி வந்துச்சு. அதனால் வந்து நம்ம இப்போ ஃபால்ஸை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே இருந்த ரோடை விட இங்கே ரோடோட அளவு வந்து சின்னதாக இருக்கும். அதனால் வந்து ரோடை வந்து பார்த்து போங்க. மேக்ஸிமம் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்பீடாக போனீங்க அப்படின்னா திடீர்னு யாராச்சும் எதிர்க்க வந்தாங்க அப்படின்னா ஒதுங்க முடியாது. இந்த ஏரியா வந்து அங்கே பார்த்தத விட செம்ம பயங்கரமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மலை கிட்ட வந்துட்டோங்க. ஆனால் இங்கேயும் வந்து மக்கள்லாம் இருக்காங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, 2 இடத்துல வந்து ரோடு வந்து ஹெவியாக டேமேஜ் ஆகியிருக்கும். நாம் ஏதோ ஒரு நாள் 2 நாள் வந்து இந்த மாதிரி ஃபால்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஜாலியாக வரும். ஆனால் இங்கேயே இருக்க மக்கள் வந்து அவங்களோட அவசர தேவைகளுக்கெல்லாம் எப்படி அந்த 2 இடத்தையும் வந்து கடந்து போவாங்கன்னு தெரியல. ஸோ கவர்மெண்ட்டு ஏதாவது ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் அவங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த இடம் வந்து ஞாபகம் வச்சுருக்கீங்க, போர்டு வச்சுருக்காங்க, ஆனால் அது கீழே தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு கோவில் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் பைக்கை விட்டுட்டு ஒரு 100-150 மீட்டர் நடந்தீங்க அப்படின்னா ஃபால்ஸ் வந்துடும். நாம் ஏற்கனவே ஒரு 2-3 டைம் வந்திருக்கிறதால இங்கே பைக் வந்து சேஃபாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக விட்டுட்டு போகலாம். நீங்கள் நடந்து போகிற வழி வந்து இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்தோடனே தெரியும் இங்கே வந்து தண்ணி விழுற சத்தம். அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஃபால்ஸ் வந்து பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. இது வந்து ரொம்ப பெரிய ஃபால்ஸுங்க. ரொம்ப மழை காலத்துலலாம் வந்தீங்க அப்படின்னா கிட்டவே வந்து போக முடியாது, அவ்வளோ தண்ணி வரும். ஸோ அதனால் நீங்கள் வரதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு வாங்க, மழை எதுவும் அதிகமாக இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு. இப்போது பாருங்கள், இதோ நாம் வந்துட்டோம். இங்கே மேலேருந்து வந்து தண்ணி விழுது, கீழே கொஞ்சம் குட்டையாட்டம் தண்ணி தேங்கி அதுக்கப்புறமா போகுது. அதில் வந்து நண்டெல்லாம் ஒரு சிலர்லாம் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாம் அப்படியே கொஞ்சம் மேலே பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே இது வந்து கோவில்கொல்லை அப்பர் ஃபால்ஸ், கோவில்கொல்லை மிடில் ஃபால்ஸ், கோவில்கொல்லை லோயர் ஃபால்ஸ்னு 3 ஃபால்ஸ் வந்து காட்டும். நீங்கள் அதை வச்சே கண்டுபிடிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யாரோ ஒருத்தர் வந்து விவசாய பணிக்காக பைப் போட்டு வந்து அவங்க நிலத்துக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. கீழே ஒரு இடம் வந்து நல்லா குளம் மாதிரி கொஞ்சம் குட்டையாக பெருசாக இருக்குது. அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து குளிக்கலாம்.
நீங்கள் அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையும் வந்து குளிக்கலாம். இப்போ இந்த தண்ணி எடுத்துகிட்டு போகிறது எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே இந்த பைப் ஒன்று விட்டு அதுக்கப்புறம் கால்வாய் மாதிரி கொஞ்சம் வெட்டி அவங்க நிலத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பழகுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதான் வந்து மிடில் ஃபால்ஸு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தது லோயர் ஃபால்ஸு. இது வந்து மிடில் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனால் அந்த கீழே தண்ணி வருது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து இப்போ நான் நின்றுட்டுருக்க இடத்துல நல்லா குளிக்கலாம். இல்லைனா அது கொஞ்சம் முன்னாடி போனீங்க அப்படின்னா குளிக்கலாம். அந்த பாறை மாதிரி வருது இல்லைங்க, அதில் அந்த இடத்துல வந்து குளிக்க முடியாது. அதேமாரி இதுக்கு மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு ஏறி போனோம் அப்படின்னா வந்து லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ஏறி போகிறது மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து வந்து ஏறி போங்க. இப்போ நம்ம அப்படியே வந்து இந்த லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்குதுன்னு சொன்னோம் இல்லைங்க, அங்கே அப்படியே நம்ம ஏறி மேலே தான் போயிட்டு இருக்கோம். மேலே இருந்து அப்படியே இந்த ஃபால்ஸு கீழே போகிறத பார்க்குறதுக்கும் இந்த மலைகள்லாம் சுற்றி இருக்கிறத பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னோம், அந்த ஃபால்ஸு பாருங்கள், அதுவும் வந்து சூப்பராக இருக்குது. இந்த முறை வந்து அந்த ஃபால்ஸ் கிட்டே போய் நம்ம குளிக்கலை. அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக குளிக்கலாம். நீங்கள் இங்கே செங்கம் இல்லை திருவண்ணாமலையை சுற்றி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இங்கே வந்தீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக போகும். அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர் பசங்களாம் இங்கே வந்து சமைச்சும் சாப்பிட்றாங்க. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.